எங்கள் வீட்டில் இருக்கிற பியூட்டிஃபுல் கார்டனுக்கு ஒருத்தர் விசிட் பண்ணி அவங்க எங்கள் கார்டன்லேயே செட்டில் ஆகிருக்காங்க. அவங்க நேம் வந்து தேன்சிட்டு. இங்கிலீஷில் இதுக்கு வந்து சன் பேர்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆமாங்க, இவங்க தான் வீடு கட்டி ஃபேமிலியாக செட்டில் ஆகிருக்காங்க. எங்கள் வீட்டை சுற்றி இப்போ இவங்களோட சவுண்டு தான். ஒரு நாள் சாட்டர்டே நான் பார்த்துட்டு இருக்கும்போது இது எங்கள் வீட்டோட லிவிங் ரூம். இந்த லிவிங் ரூம்குள்ளே இருக்கிற விண்டோவில் ஒரே பேர்ட்ஸோட சவுண்டாக இருந்தது. போய் பார்த்தா இதை ஓப்பன் பண்ணால் என்னோடய தன்பர்ஜியா செடி வந்து அதோட கிளைம்பர் போயிட்டு இருந்தது. அதோட ஸ்டெம்மில் ஹேங் ஆகிற மாதிரி சூப்பராக கூடு கட்டியிருந்ததுங்க. இது வந்து என்னோடய தன்பர்ஜியா இப்போ பூவில் இது பக்கத்தில் மான்ஸ்டராக இருக்குது. இவங்க தான் கூடு கட்டி செட்டில் ஆனது. இதில் நான் ஒரு சாட்டர்டே வீட்டில் உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கட்ட ஆரம்பிச்சுதுங்க. ஒரு வீடியோவில் பார்த்திங்கன்னா டுவர்ட்ஸ் எங்கள் ஹவுஸ் பார்த்த மாதிரி இருக்குது, இது ஆப்போசிட்டில் இருக்குது. நல்ல லாஸ்ட் வீக் மழை பெய்யும்போது இது பாதி கட்டி வச்சுருந்த நெஸ்ட்டு வந்து என்னதுன்னா இதான் ஒரிஜினல் சைடு அப்படியே ஹேங் ஆகி கீழே விழுந்துருச்சு. நாங்கள் லைட்டாக எங்கள் வீட்டை பார்த்து பொசிஷன் மாற்றிட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டில் இதுதான் பிகினிங் ஸ்டேஜ். இப்படி தான் இருந்தது. நான் அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேங்க. அழகாக கட்டி முடிச்சது. இதை பற்றின இன்ஃபர்மேஷனை கூகுளில் பார்க்கும்போது ஃபீமேல் தான் வந்து கூடு கட்டுமா. டெய்லியும் அப்டேட் பண்ணி நான் காத்துக்கிட்டே இருக்கும்போது இன்றைக்கி சர்ப்ரைஸ் என்னென்னா இதோட நெஸ்ட்டில் வந்து ஒரு எக் இருக்குது. அநேகமாக ஃபேமிலியாக வந்து எங்கள் வீட்டில் செட்டில் இருக்காங்க. இதை பற்றின இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்.